வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மணி பேசுகிறேன். ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஜேசிபி பார்த்திங்கன்னா வெயிலே சுற்றலை. ஏன் சுற்றலைன்னு பேரிங் உள்ளே இது போய் கட் ஆகிட்டுருக்கு. அதனால் இப்போ இது அவுக்கிறோம். டயர் வெளியே எடுத்துகிட்டு பின்னாடி 16 சைஸ் போல் 2 இருக்கும், அதை அவுத்துட்டு கிளீனாக தட்டி வெளியே எடுத்தால் அப்போ வெளியே வந்துடும். ஒரு வாட்டி ஜாம் ஆகிடும். இது கிளீனாக வந்துடுச்சு பாருங்கள், எல்லாம் பொடி பொடியாக இருந்துச்சு. ஒரு பேரிங்கு ஒன்று மட்டும் கட்டாய்க்கல் வந்துருக்கு உள்ளே பாருங்கள், கட் ஆகிட்டுருக்கு. ஆனால் நல்லா சிரிங்க கூட ஓப்பன் ஆகிட்ருக்கோம் பாருங்கள். 2 பேரிங் கட் ஆகிடுச்சு, அதுலேயும் சின்ன நல்லா சிரிங்க கட் ஆகிடுச்சு. அதனால் அந்த 8 போல்டு இருக்குல்ல, 8 போல்டையும் க்ளீனாக அவுத்து வெளியே எடுத்துகிட்டு க்ளீனாக எடுத்து வெளியே எடுக்கணும். 8 போல்டும் க்ளீனாக அவுத்துக்கணும். 19 பிட்டு போட்டு ஹெவி பிட்டு போட்டு கழட்டணும். சின்ன பிட்டு போட்டாக்க ஸ்லிப் ஆகிவிடும், இல்லைன்னா உடஞ்சிரும். அதனால் ஹெவி பிட்டு போட்டு கழட்டினீங்கன்னா க்ளீனாக கழட்டலாம். 19 பிட்டு போட்டு க்ளீனாக எடுத்துட்டு பாருங்கள், வெளியே எடுத்தாச்சு. இந்த பேரிங் உள்ள எல்லாம் பிசுறு இருக்கும். அந்த குரோமியம் உன்னுடைய பேரிங் போச்சுல, அந்த குரோமியம் பிசுறுங்கெல்லாம் உள்ளே இருக்கும். அது க்ளீனாக டீசல் போட்டு வெளியே எடுத்துடணும். அந்த கேரியர் கூட புதுசு தான் போட்டிருக்கு. இது நல்லா சிறுங்க புதுசு. பாருங்கள் எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு. க்ளீனாக அதுக்கு 8 டோலுக்கு சென்டரில் வச்சுட்டு க்ளீனாக தட்டி ஆப்போசிட் தட்டினா க்ளீனாக உள்ளே போய் உட்காந்துக்கும். சென்டரில் ஒரு கேப் இருக்கும், அந்த கேப் மூழ்கிக்கணும். ஆக்சல் உட்கார இடம் அது க்ளீனாக உட்காந்துச்சுன்னா பாருங்கள், மறுபடியும் 8 போல்டும் போட்டு க்ளீனாக த்ரெட் லாக் போட்டு 8 போல்டையும் போட்டு டைட் பண்ணணும். எப்படி அவுத்தமோ அதே மாதிரி க்ளீனாக டைட் பண்ணிடுங்க. 3 பிளானட் பேரிங்க 3மே சேஞ்ச் பண்ணியாச்சு. ஏன்னா 3மே எல்லாம் அந்த பல்லுங்கள்லாம் அடி வாங்கிட்டு இருந்துச்சு, கீருங்கெல்லாம் போய்ட்டுது, பேரிங்கும் போயிடுச்சு. அதனால் 3மே மாற்றியாச்சு. இப்போ நல்லா சிறந்து ஃபிட் பண்ணிடுங்க. க்ளீனாக பாருங்கள், 8 போல்டும் ஃபுல் டைட் பண்ணணும். நல்லா ஃபுல் டைட் பண்ணணும். ஃபுல் டைட் பண்ணிங்கன்னா தான் நிற்கும். இல்லைன்னா பட்டு பண்ணால் தலை மட்டும் உடஞ்சிரும். அதனால் லாக் தட்டு போட்டு எப்பவுமே ஃபுல் டைட் பண்ணுங்கள். ஃபுல் டைட் பண்ணுங்கள் பாருங்கள், அந்த அளவுக்கு பண்ணணும். ஃபுல் டைட் பண்ணியாச்சுன்னா பேரிங் பாருங்கள், பிளானட் கியர் பேரிங்கு எப்படி போடுறதுன்னு க்ளீனாக காமிக்கிறாங்க. ஒரு பக்கம் சர்க்கிள் போட்டு நெக்ஸ்ட்டு இன்னொரு சைடு பேரிங் க்ளீனாக எடுத்து உட்கார வச்சோம்னா 3 ஒரே பக்கம் க்ளீனாக தெரியும். அதனுடைய பேருக்கிறதெல்லாம் மேலே வரும். இது எஸ்டி பேரிங்கு, எஸ்டி பிளானட் கீரு பேரிங் எல்லாம் ஒன்று தான். ஆனால் அந்த சைடில் வர லாக் மட்டும் கம்பெனி லாக் வாங்கி போட்டுக்கணும். ஏன்னா அந்த லாக் தெரிஞ்சு தான் சீக்கிரமாக பேரிங் வெளியே வந்துடும். அதனால் அந்த லாக் மட்டும் கம்பெனி லாக் போட்டு மீதிங்கெல்லாம் போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த 3 பேரிங்கு நல்ல பேரிங்காக இருக்கணும். அதனால் எஸ்டி கூட காஸ்ட்லி, பரவாயில்ல, நல்லா இருக்குன்னு பிரச்சனை இல்லை. லாக் வந்து கம்பெனி லாக் இருந்ததுனால சீக்கிரம் தேயாதுன்றது தான். நம்ம எஸ்டி இதை அந்த ஹெச்பி இதெல்லாம் போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் தேஞ்சிடும்னு சொன்னால் நம்ம கம்பெனி லாக்கை போட்டுவிட்டோம், நமக்கு லைஃப் கிடைக்கும் அப்படின்னு. 3 பேரும் போட்டாச்சு பாருங்கள். 3 பேர் உட்காரச்சிட்டாங்க. மேலே டாப் லாக் போடுறது, டாப் லாக் போட்டு க்ளீனாக சுற்றி பாருங்கள். க்ளீனாக சுற்ற எல்லாமே டைட் இருக்கக்கூடாது. ஏன்னா கிளிப் டைட் இருந்துச்சுன்னா கீழே விழுந்துடுறது. டைட்டாக பார்த்துங்க, நல்லா க்ளீனாகும். இது சன் கியர் கட் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால் சன் கியர் போட்டு லாக் போட்டுடணும். சின்ன லாக் வரும் எல்லாத்தோடதுக்கு. சன் கியர் இதுதான் மெயின். எப்பவுமே கம்பெனி கியர் தான் போடணும் சன் கியரை பொறுத்தளவுக்கு. இப்போ ஆயில் 20 லிட்ரு 12 மாடல் வண்டி 20 லிட்டர் ஆயில் குடிக்கும். க்ளீனாக போடுங்க. ஆக்சல் ஆயில், புது ஆயில் 12 லிட்டர் போட்டாச்சு. ஆக்சல் உள்ளே போட்டு இப்போ அப்போது காலேஜில் தான். கடைசி மட்டுக்கு பார்த்தது ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டினியூவாக வந்துனே இருக்கும். நான் போடுற வீடியோ எல்லாமே 17 போல்ட்டு போட்டு டைட் பண்ணிவிட்டு வீல் போல்ட்டு ஃபிட் பண்ணி பாருங்கள்.
க்ளீனாக வருது, 2 பக்கமும் க்ளீனாக வருதுங்க. தேங்க்யூ.